திருநாவுக்கரசர் தேவாரம் 5ஆம் திருமுறையை பிரட்டி கொண்டிருந்த பொழுது 2 நல்ல பாடல்கள் கிடைத்தன. ஒன்று நேற்றைய பதிவில் போட்டுவிட்டேன். 2ஆம் பதிவு 2வது பாடல் இது. இது எப்படின்னா, சிவபெருமான் ஒரு பொண்ணு வீட்டு வாசலில் நின்று உணவு கேட்கிறார். உணவு கேட்ட உடனே அந்த பொண்ணு உணவு போடுறா. உணவு போட்ட அடுத்த செகண்டு அவளுடைய கையில் இருந்த வெண்மையான 2 வளையல்களை காணவில்லை. அப்புறம் அவளுடைய மனதையும் சிவனிடம் பறி கொடுத்தாள். இது நியாயமா அப்படின்னு பொண்ணோட அப்பா இல்லை பொண்ணை கேட்குற மாதிரி அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. நக்கம் பலியிடு என்றார்க்கு, நக்கம் பலியிடு என்றார்க்கு, இட்டம் மிக்க தையலை. நக்கம் பலியிடு என்றார்க்கு, இட்டம் மிக்க தையலை, வெள்வளை கொள்வது. தொக்க நீர்வயல் தோணிப்புறவர்க்கு, தொக்க நீர்வயல் தோணிப்புறவர்க்கு, தக்கது அன்று தமது பெருமைக்கே, தக்கது அன்று தமது பெருமைக்கே. அதாவது பாட்டுடைய பொருள் எப்படின்னா, நக்கம் பலியிடு, அதாவது என்னன்னா 8 திசைகளையே ஆடையாக கொண்டு சிவபெருமான் வருகிறார். ஒரு வீட்டு வாசலில் உணவு கேட்கிறாரு. உணவு கொடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு அவருடைய கண்ணை முகம் தேஜஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் சாப்பாடு போடுறா, உணவு கொடுக்குறா. உணவு கொடுத்துட்டு திரும்பி வரப்போ தான் பார்த்தா வளையலை காணும். ஏன்னா வளையலை காணும் அப்படின்னா மனசும் அவர் கூடயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு முடியுது. நக்கம் பலியிடு, நக்கம்னா என்னென்னா ஆடையின்றின்னு அர்த்தம். அதாவது 8 திசைகளையே ஆடையாக உடுத்திய சிவபெருமான் பலியிடு என்றார்க்கு என்ற கேட்டவர்க்கு, இட்டத்துடன் இஷ்டம், நம்ம இஷ்டம்னு சொல்கிறோம் இல்லையா, ஷாலாம் இவங்க தமிழில் எழுத மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, இட்டம் மிக்க தையலை, தையல்னா ஒரு சிறு பையன், தையலை அவள் சாப்பாடு போட்டுடுறா. அவளுடைய வலையில் இப்போ காணோம் திரும்பி வர்றப்ப. அதை தவிர அவள் வேற இன்னொன்று என்ன உணர்றானா, என்னுடைய உணர்வுகளையும் அந்த சிவன் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு நினைக்கிறான். அப்படிப்பட்ட சிவன் பெரிய நீர்வயல்கள் நிறைந்த தோணிபுரம், அதாவது சீர்காழியில் இருக்கிறாரே, அவருடைய பெருமைக்கு இது சரியா, என் வலையிலையும் எடுத்து உன் உணர்வுகளையும் எடுத்துகிட்டு போயிட்டே பரமசிவனே அப்படின்னு சொல்லி ஒரு உருக்கமாக இந்த பாடல் முடியுது. இதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.